ஹாய் காய்ஸ், வெல்கம் டு கிரேசி செக்ஷன். இன்றைக்கி நான் காவனூர்லேருந்து சென்னை வரும்போது சாப்பிட்ற இடத்துக்கு நின்னோம். ஒரு டாபா இங்கே பாருங்கள், இதான் எங்கள் அம்மாவோட அம்மா. சரி வாங்க நம்ம சாப்பிட போகலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் இங்கே தான் சாப்பிட போகிறோம். வீடு நல்லா இருக்குது. சரி வாங்க உள்ளே போகலாம். வேறு வாங்க சாப்பிட போகலாம். என் தங்கச்சி கிரேசி செக்ஷன், இதுதான் எங்கள் ராஜேஷ், அப்புறம் பக்கத்தில் ராஜேஷ் மாமா எல்லோரும் இருக்காங்க. இது எங்கள் அம்மா, நான் அப்போவே காமிச்சிருப்பேன். இது எங்கள் அம்மா. ஸோ வாங்க நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஸோ செம்மையான சாப்பாடு பாருங்கள் பக்கத்துலையே. ஸோ அவள் தான் முடிஞ்சது. நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாய்.